தாய் கருவினிலே உருவான செய்யினை பாங்குடனே பாராட்டி சீராட்டிடுவார். பார் முழுவதுமே பறை சாற்றிட தன் செய் பெயர் பெற்றிட எண்ணிடுவார். சுமைகளை சுகங்களாய் சுமந்திட்டு தன் செய்தனுக்கு வழியில்லாது வழிதனை காட்டிடுவார். உறக்கமின்றி தன் செய் உறங்கட்டும் என்றே காத்திருப்பார். ஊசி அளவேனும் தீங்கு நேராது தன் செய்க்கு ஊசி அளவேனும் தீங்கு நேராது ஊன் முறுகிடுவார். வலி அது இன்னல் என்ற போதிலும் வலி அது இன்னல் என்ற போதிலும் வழி எறிந்து நெறிதனை காட்டிடுவார். நெளியது யாக்கை, யாக்கைனா உடம்பு, நெளியது யாக்கை தன்னை யாக்கி, அவங்க தன்னை மெலித்துப்பாங்க, தன்னை வருத்தி கொள்வார் தாய். மெலியது யாக்கை தன்னை யாக்கி மெய்நலம் பெண்ணிடுவார். அன்பின் வளமாய் பண்பின் பகிர்வாய் விளங்கும் தாய்மை. அன்பின் வளமாய் பண்பின் பகிர்வாய் விளங்கும் தாய்மை அறமே செயலாய் அறிவின் உணர்வாய் துளங்கும் வேதமை. தாயோடு அன்று உலாவி வந்தோம், தன் கை தாங்களில் இன்று உலாவி வருவார். காற்றுக்கு யாரும் விளங்கிட இயலாது, காற்றுக்கு யாரும் விளங்கிட இயலாது, தாய் என்பினை விளக்கிட முடியாது. சில புதிர்களுக்கேனும் விடை காணலாம், தாயின் அன்பிற்கு இணையை காண இயலாது. சுவரில்லாது கூட சித்திரம் இருக்கலாம், தாயில்லாது வையகம் உயிர்த்திருக்க இயலாது. தாயின் தயையில்லாது உயிரினங்கள் வளர்ச்சி இராது, தாயின் தயையில்லாது உயிரினங்கள் வளர்ச்சி இராது. தாய் அன்பினை பெறாது பிறப்பினருக்கே பொருள் இருக்கிறார். தாயின் உருவகமாய் நம் பாரதம், தாயின் ஓமையாய் நம் பூமி, தாயின் ஓகையாய் நம் இயற்கை. தாய்மையை என்றும் போற்றுவோம். வாழ்க வளமுடன்.